கிட்ஸுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி ஒயிட் கலர் தோசை சுட்டா அவங்களுக்கு போர் அடிச்சிருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கலர்ஸ் ட்ரை பண்ணலாங்க. அதுவும் நேச்சுரலுங்க. எந்தவித ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் இல்லாத நேச்சுரல் ஃபுட் கலர் தோசை ரெசிபிஸ் பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம சங்குப்பூ வச்சு செஞ்சுருக்கோம். ஸோ கிட்ஸுக்கு வந்து ஒரே மாதிரி தோசை இல்லாமல் இது கலர்டு தோசைன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. சின்ன பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க எடுக்கும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சங்குப்பூ சேர்த்துக்கோங்க. உங்கள் பக்கத்தில் சங்குப்பூ எதுவும் கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா அவங்க ஏற்கனவே காய வச்ச சங்குப்பூ கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து அந்த சங்குப்பூவோட கலர் இறங்கினா போதுங்க. ஸோ சங்குப்பூவோட கலர் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கின பிறகு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் லைட்டாக வடிகட்டிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஏன்னா மாவில் வந்து தண்ணி அப்போ அதிகமாக சேர்த்திங்கன்னா தண்ணி ஆயிரும். மாவு உங்களுக்கு இட்லியோ தோசையோ ஊற்ற வராது. ஸோ கொஞ்சம் தண்ணியிலே போதுங்க. அந்த கொஞ்சம் தண்ணியில் நீங்கள் நிறையா பூ சேர்க்கும் போது அதில் இருக்க கலர் எல்லாம் அதில் இறங்கிருங்க. ஸோ நீங்கள் மாவில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இட்லி ஊற்றிக்கலாம். நான் தோசை ஊற்றிருக்கீங்க. தோசை இப்போ ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலர் எல்லாமே இயற்கையான முறையில் நம்ம கிட்ஸுக்கு இந்த மாதிரி கலர்டு தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர்ன்றப்ப கலர் தோசைன்றப்ப நார்மல் தோசையோட இது கலராக இருக்குன்னே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த சங்குப்பூ தோசையை ட்ரை பண்ணி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் ட்ரை பண்ணுங்க சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சங்குப்பூ வச்சு டீ போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கிட்ஸுக்கு வந்து அந்த டீ பிடிக்காதுங்க கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்கு வந்து சங்குப்பூவோட சத்து இறங்கும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் தோசை இட்லி கூட ட்ரை பண்ணுங்கள். இதில் பணியாரம் கூட சுடலாங்க. ஸோ ஒரு நேச்சுரலான ஃபுட் கலர்டு தோசையில் நம்ம பார்க்கலாங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு மறக்காம நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.